வணக்கம். இது எஸ்ஆர் சோலார்லேருந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி மாவட்டத்தில் ஒரு வீட்டில் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த ஒரு 5 மாதம் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலம். இந்த குளிர்காலத்தை சமாளிக்கலாம் அப்படின்னா நம்ம அதிகபட்சமாக ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணணும். அதுக்கு ஒன்று சிலிண்டரை யூஸ் பண்ணணும், இல்லைனா இண்டக்ஷன் ஸ்டவ். ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ். இன்றைக்கி காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ். நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணோம்னா கரண்ட் பில் அதிகமாகும். இல்லை கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டரோட விலை அதிகமாகும். இதுக்கு மாற்று தான் வந்து நம்ம சோலார் வாட்டர் ஹீட்ரு. அதோட இன்ஸ்டாலேஷன் வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி நீங்கள் சோலார் வாட்டர் ஹீட்டர் நம்ம வீட்டில் இன்ஸ்டால் பண்ணி கம்மி விலைக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி பயன்பெறுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.